ஆகும். Thank you. நீசி சேலஞ்சுனா கண்ணு கலங்குற சேலஞ்சு கொண்டு வரீங்க. நான் ட்ரை பண்ணி பார்க்கறேன். ஏச்சி என்னாச்சு? எரியுது. நான் சொன்னா கேளு. ஏனா பரவா சொன்னா கேளு. இல்ல ரெண்டு கண்ணு கலங்கிருச்சு தெரியுதா? ஹலோ गाइस. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு சேலஞ்ச் வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஏன்னா கமெண்ட்ல வந்து கேட்டுட்டே இருக்காங்க. ஸ்னீசிங் பிராங்கா? ஸ்னீசிங் பிராங்க் இல்ல சேலஞ்ச். சேலஞ்ச். ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க கமெண்ட்ல. அதான் நாங்க வந்து ஸ்னீசிங் சேலஞ்சுனா என்னன்னே தெரியாது எங்களுக்கு. அந்த அளவுக்கு தான் இருந்தோம். அந்த வார்த்தை வந்து எனக்குலாம் சத்தியமா வாயிலே வந்து வரல ஃப்ரெண்ட்ஸ். சொல்ல போனா ஒருத்தர் வந்து கேட்டுட்டே இருந்தாரு. அவங்களுக்காக நாங்க இந்த சேலஞ்ச் வீடியோ வந்து அக்செப்ட் பண்ணி நாங்க இன்னைக்கு பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஸ்னீசிங் சேலஞ்ச் வந்து நாங்க வீடியோ வந்து அந்த சேலஞ்சுனா என்னன்னே தெரியாது. அதை வந்து நாங்க யூடியூப்ல வந்து சர்ச் பண்ணி பார்த்து தான் நாங்க வந்து சில பொருட்கள் வந்து அது ஒன்றும் கிடையாது. நமக்கு வந்து தும்மல் வந்து எந்த பொருளெல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு சேலஞ்ச் பண்றதுதான். அதுக்கு நாங்க வந்து நிறைய வந்து திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். நம்ம சமைக்கிற திங்ஸ், அதுக்கப்புறம் வெளியே உள்ள மரத்தில் உள்ள திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். அதை இப்போ உங்களுக்கு வந்து காட்டுறோம். சரிங்களா? இந்த திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இதுல சில சமையல் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கு. சமையல் ஐட்டம்ஸ் எல்லாம் எப்படிலாம் தும்மல் வருங்கிறது லேடிஸ் சமைக்கிற எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அது முக்கியமா எனக்கு சத்தியமா தெரியும். ஏன்னா அப்படிப்பட்ட பொருள் தான் எடுத்து வச்சிருக்காங்க. தும்மல் வர்றதுக்கு என்னென்ன பொருள்னு பாருங்க. இது சேலஞ்சப்பா. சர்ச் பண்ணி பார்த்தோம். எனக்கு வந்து பயம் தான் வந்துச்சு. இதை பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு நிறைய பயம் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் என்ன சேலஞ்ச் நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? நம்ம சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணி பாருங்க. ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா முதல் பொருள் வந்து நாங்கள் வந்து இந்த பேப்பர் தான் எடுத்து வச்சிருக்கோம். பேப்பர் வந்து சுருட்டி வந்து தும்மல் வருதா இல்லைன்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ண போகிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பெப்பர் பொடி வாங்கி வச்சிருக்கோம். தெரியுதா உங்களுக்கு? தெரியும் நினைக்கிறேன். பெப்பர் பொடி வாங்கி வச்சிருக்கோம். ஆனால் கண்டிப்பாக அந்த பெப்பர் பொடியில் வந்து தும்மல் கண்டிப்பாக வரும். அதுக்கப்புறம் வந்து வேப்பங்குச்சி வந்து ரெண்டு வேப்பங்குச்சி உருவி வச்சிருக்கோம். புரியுதா? தும்மல் வந்து வருதான்னு தெரியலன்னா கருவேப்பிலை தான் நாங்கள் எடுக்கணும்னு பார்த்தோம். கருவேப்பிலை வந்து கிடைக்கல. அதனால அந்த வேப்பங்குச்சி எடுத்து வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் மிளகா பொடி எடுத்து வச்சிருக்கோம். மிளகா பொடி எனக்கு பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எப்படினாலும் சமாளிச்சிருவேன். நம்ம ஆளுக்கு வந்து எல்லாருமே தும்மல் வரதானே செய்யும். ரோபோட் மாதிரி பேசுறாங்க. சரி ஸ்டார்ட் பண்ணிரலாம். அது வந்து பேப்பர் வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இதுல நான் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பண்ணிக்கோங்க. இது எப்படி இது சுருட்டறக்கே பயமா இருக்கு. எப்படி மூக்குல குட்டியா சுருட்டி விடுறது? சுருட்டி மூக்குல சுருட்டி பார்த்து சேலஞ்ச் வீடியோ எல்லாம் போடுங்க. இது ஒண்ணா நான் சுருட்டிட்டேன். என்னடி செஞ்சிட்டு இருக்க? சுருட்டவங்க பாருங்க. நான் இப்படியே சுருட்டுவாங்க. அது சுருட்டறக்கே பயமா இருக்கு. அடுத்து வர பொருளை பார்த்தா அதுக்கு மேல பயமா இருக்கு. சொல்லப்போனா வயித்தியே கலக்குது. எப்படி இதெல்லாம் இந்த சேலஞ்சு வீடியோ பண்ணி முடிச்சுட்டு என்ன நிலைமைக்காக போறேன்னு தெரியல. பாப்போம், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனா அவங்க எல்லாருமே ரெடியா இருக்காங்க. என்னமோ எல்லாம் இதுக்கு முன்னாடி எல்லாம் பழக்கப்பட்ட மாதிரி ரெடியா இருக்காப்புல. பார்த்துடலாம். நானும் உங்க கூட சேர்ந்து பார்க்க போறேன். என்னமோ என்னைய ஊட்டிட்டு கிடக்காது. நானும் பாக்குறேன் என்னதான் நடக்குதுன்னு. அதேங்கப்பா, என்ன கொலை பண்றதுக்கு ரெடியா வெப்பன்ஸ் ரெடி பண்ணியாச்சு. நம்மளும் ரெடி பண்ணிடலாம் பதிலுக்கு. காலையில இருந்து பயமா இருக்கு. இந்த எப்படி வீடியோ வந்து ஃபுல்லா முடிக்க போறோம். இப்போ வந்து நம்ம நிமில்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போறோம். என்னையில இருந்து ஸ்டார்ட் பண்ணணும் இல்லையா சொல்லி என்னன்னா ஸ்டார்ட் பண்ணிடலாமா? சீக்கிரம். வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட்டா முடிக்கணும்னு எதிர்பார்க்கறேன். ஷார்ட்டாலாம் முடிக்க முடியாது. தும்மல் வர வீடியோ ஷார்ட்டாலாம் முடிக்க முடியாது. என்ன அப்படிதானே? பாக்கலாமா? ஐயோ முருகா, ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஐயோ சீக்கிரம் டி. இதுல வர போற சில தப்புகள் நடந்தா அதுக்கு நாங்க பொறுப்பு கிடையாது. டிஸ்க்ளைமர் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டார்ட் பண்ணாத நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
அவங்க எதிர்பார்க்கறதோட உங்க எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கே. ஸ்டார்ட் பண்ணிடுறேன். உங்களுக்காக நான் இந்த இதை நான் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறேன். இப்படியா விடுவாங்க? நல்லா உள்ள விடணும். உள்ள ஏத்து நல்லா. உள்ள ஏத்தா உள்ள போயிடும். தும்மல் அப்ப எப்படி வரும்? சும்மா இருக்க கை வச்சு. தும்மல் வரதா வரலையா சொல்லு. ஊசுது. கண்ணு ஒரு மாதிரி கலங்குது. இது பயந்துட்டு உட்காந்து பண்ணி எனக்கு பயமா இருக்கு. இப்படி ஏத்திருமானு கை எதுக்கு முடிச்சுதான். நீ சும்மா இருக்க பயமா இருக்கு. இதுக்கு அப்படி ஒண்ணு எனக்கு ஒண்ணு எஃபெக்ட் தெரியல. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு வந்து வரல. நானும் 2 மூக்குலையும் பாத்தி விட்டுட்டேன். வரமாட்டேங்குது. எனக்கு கூசுதான் செய்யுது. மத்தபடி எனக்கு ஒன்றும் செய்யல ஃப்ரெண்ட்ஸ். சத்தியமாவே அவங்களுக்கு என்ன பண்ணு பார்ப்போம். ஸ்டார்டிங்லயே சார் அவுட் ஆயிட்டீங்க. நான் தான் இந்த பேப்பர் கண்ணுல கலங்கிட்டு போறேன். 2 வந்தாலும் 1 வந்தாலும் தோத்ததுதான். நான் தான் ஜெயிச்சேன். இந்த கமெண்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ். ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ். நான் ரொம்ப நாள் பழி வாங்கணும்னு நினைச்ச ஒரு விஷயம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போதும் உங்களுக்கு பேப்பர் போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய வந்துட்டு இருக்கு, ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு. நீ வந்து பேப்பரை மூக்குள்ளே விடல. இல்ல நான் சத்தியமா விட்டேன். 2 கண்ணு கலங்கிடுச்சு தெரியுது அவங்களுக்கு. வா நான் சத்தியமா விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேல என்னால விடாம இருக்கும். இதுக்கு மேல என்னட்டா நான் உள்ள போயிரும்ல. பேப்பர் முழுசாவே உள்ள போல, லைட்டா தான் உள்ள போச்சு. தும்மெல்லாம் வரல, நானும் உள்ள விட்டு தான் கிடைக்கேன். நைஸ். மெதுவா விடு, மெதுவா ஏத்து. அப்படியே உள்ள கடைசி வரைக்கும் மெதுவா ஏத்து. தும்மல் வரும். இல்ல எனக்கு ஒண்ணும் வரல. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த திங்ஸ்க்கு போயிடலாம். இது எனக்கு வரல. ஆனா இந்த ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல ஐ அம் தி வின்னர். பேப்பர் வந்து நம்ம ஆளுக்கு வந்து தும்மல் வரல. தும்மல் வந்துட்டு என்கிட்ட நிறைய கத்துக்கணுமா? ஆமா. அடுத்து சோ ஃபர்ஸ்ட்ல நான் வின்னர். பெப்பரா என்னது? அடுத்து செலக்ட் தி செகண்ட் ஐட்டம். பெப்பர். நெக்ஸ்ட் வந்து பெப்பர். இது நார்மலா எனக்கு தெரியும். நீங்க இந்த மூக்குலாம் வைக்க வேண்டாம். இதை பார்த்தாலே எனக்கு தும்மல் வந்துடும். இப்போதைக்கு கொஞ்சம் கொட்டினா ஃபுல்லா கொட்டியாச்சு. இதுலயும் நான் தான் ஃபர்ஸ்டா ட்ரை பண்ணு. எல்லாருக்கும் எனக்கு தானே. எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். இப்பதான் நீ தும்மல் வந்துச்சு. அதுக்காக நான் ஃபர்ஸ்ட் நான் தான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட். நீ தான் வீராங்கனை. நீ எடு. இல்ல இந்த டாஸ்க் நீங்க தான் வீராங்கனை. நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்லா மூக்கு கிட்ட வச்சு பார்க்கணும். நான் இந்த பேப்பரை உள்ள விட்டுச்சா அது மாதிரி இருக்கு. அதான் இவட்ட கொடுத்தேன், எனக்கு ரெஸ்ட் கிடைக்கும். இல்ல எனக்கு ரெஸ்ட் இருக்கு, நான் அடுத்து பண்ணுவேன். உங்களுக்கு தெரியும். நல்லா கிட்ட வச்சு மோந்து பாருங்க ரமேஷ். உங்க மூக்குல உள்ளது என் மூக்குல தெரிக்குது. அப்பா மூக்குலாம் எரியுது. பாவம். கண்ணெல்லாம் கலங்கிட்டு தெரியுதா? அந்த அளவுக்கு எஃபெக்டா இருக்கு. மூக்குலாம் எரியுது. இப்ப நான் பண்ணணுமா? ஃபர்ஸ்ட்ல நான் ஜெயிச்சிட்டேன். செகண்ட் பெப்பர்ல இப்ப நான் ஜெயிக்க போனா இல்லையான்னு நீங்க ரொம்ப பார்க்க ஆவலா இருக்கீங்க. எனக்கு நல்லா தெரியுது. உங்களோட இங்க ஆவலா இருக்கு. பெப்பர் வந்து எனக்கு தும்மல் வரல. பெப்பர்ல நான் தான் ஜெயிச்சிருக்கேன். நீமா வை. பெப்பர் நான் எங்க தும்முனா? பெப்பர்ல இப்ப கீழே கொஞ்சம் தும்முனல்ல. அது தும்மல, அது சளி. இன்னொரு தடவை ட்ரை பண்ணு. தும்மல் வர வரைக்கும் எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. ஸ்பெஷல் தேங்க்ஸ் ஃபார் யூ திஸ் கமெண்ட். தட் கமெண்ட் பண்ண பர்சனுக்கு ரொம்ப தேங்க்ஸ். வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தேங்க்யூ. என்ன தும்பாம இருக்கணும். தும்பியாச்சு. ஆனா அந்த பெப்பரை மோந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சளி எவ்வளவு சளி இருந்தாலும் வெளியே வரும். அது இவங்க சொல்லிதான் தெரியும்னா அது நார்மலாவே எல்லாருக்கும் தெரியும். பட் பெப்பர் வந்து உங்க லைஃப்ல எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. அவங்க சொல்றாங்கலாம் கேட்காதீங்க.
இப்ப நான் ஸ்டார்ட் பண்ணவா? கிட்டதான் வச்சு பார்க்கணும். ஒரு கையில எடுத்து மூக்குல 2 மூக்குல வச்சு மோந்து போடு. இது அங்க நடந்ததா இல்ல உண்மையிலே உங்க பழி வாங்களா? என்ன இவ்வளவு எடுக்க? இந்த ஒரு பிஞ்ச் எடுத்திருக்கேன், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். போதும் எனக்கு இதுவே ஜாஸ்தி. மூக்குல கிட்டதான் வைக்கணும். கொஞ்சம் அங்கிட்டு கொண்டு வரீங்கன்னா ஒரு நிமிஷம் தள்ளி வைங்க. தும்மல் வரும். மூக்கோட வட்டியா ஏடிக்கும். வாயெல்லாம் ஒரு மாதிரி உப்பு கக்கிது. மூக்குக்குள்ள சுவாசிச்சது சத்தியமா தும்மலை சேலஞ்சில யாருமே ஜெயிக்க முடியாது. தும்மல் கண்டிப்பா வந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா வரும். எனக்கு நானுமே சும்மா சொல்ல, கண்டிப்பா இதுல வச்சு எல்லா இடமும் தும்மல் வரதான் செய்யும். பேச சொல்லல. அதுதான் அதுக்குதானே டைம் பெரிய ஆளு. டைம் அதுதானே பாஸ் பண்ணிட்டு இருக்கேன். முடியாம தான் பாஸ் பண்ணி என்ன எழுஞ்சிட்டு இருக்க? மோந்து பார்த்துட்டு இருக்கா பாருங்க. மோந்து பார்க்கறதான சேலஞ்ச். மூக்கு 2 மூக்கு எரிஞ்சிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நிர்மலா தும்மல் வருதா வரலையா? வச்சுதான் அவன் வச்சுட்டு போய் உள்ள எரியுது. எனக்கு கண்ணு எரியுதா? கண்ணு கலங்கிருச்சு தெரியுதா? ஸ்னீசி சேலஞ்சுனா கண்ணு கலங்குற சேலஞ்சு கொண்டு வரீங்க. எனக்கு இதுக்கு மேல வச்சா எனக்கு மூக்குல நான் சுவாசிச்சது நாசி வழியா போகுது. நீ வச்சுதான் தொண்டை வழியா போய் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. வச்சுதான் அவன் அதெல்லாம் கிடையாது. எனக்கு வந்து இருமல் தான் அதிகமா வருது, தும்மல் வர மாட்டேங்குது. இருமல் தான் லைட் அந்த ஒரு இப்படி 2 விரல்ல பிடிச்சி இப்படி மூக்கு பக்கத்துல வச்சு அப்படியே சுவாசி. சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், சத்தியமாவே ரொம்ப காட்டமா இருக்கு. சரி வை, லைட்டா எடுத்து. ஃப்ரெண்ட்ஸ் பேக்ரவுண்ட்ல வந்து கிளாக் ஓடுது. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பட் எனக்கு 2வது தும்மல் வரல, கண்ணு தான் கலங்குது. அப்புறம் பிளஸ் வந்து மூக்கு ரொம்ப எரியுது, தொண்டையுமே ரொம்ப எரியுது. நம்ம வேப்பங்குச்சி ட்ரை பண்ணிடலாம். சரியா? ட்ரை பண்ணவங்க ரொம்ப சேஃப்டியா பார்த்து ட்ரை பண்ணுங்க. சின்ன குழந்தைங்களாம் தயவு செய்து ப்ளீஸ் ட்ரை பண்ணாதீங்க. ரொம்ப பெப்பர் வந்து ட்ரை பண்ணாதீங்க. முக்கியமா பெப்பரும் பிளஸ் வந்து சில்லி பவுடரும் ட்ரை பண்ணாதீங்க. ட்ரை பண்ணலாம், சின்ன குழந்தைங்க பார்த்து சின்ன குழந்தைங்க ட்ரை பண்ணாதீங்க. பெரியவங்க சேஃப்டியா ட்ரை பண்ணுங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டெப் முடிஞ்சு அடுத்த ஸ்டெப் வச்சு ஆனா பெப்பருக்கு வந்து எனக்கு வந்துச்சு. எனக்கு முதல்ல வரல, அதுக்கப்புறம் ட்ரை பண்ணேன், அதுக்கப்புறம் தும்மல் வந்துச்சு. இப்போ வேப்பங்குச்சிய போட்டுடலாமா? கொஞ்சம் பையதான் விட வேண்டியது இருக்கு. ட்ரை பண்ணி பாக்குறேன். சத்தியமா முடியல. பாருங்க 2 கண்ணுமே கலங்கிருச்சு. அப்படியே கலங்கி மூக்குள்ள அப்படி எரிய ஆரம்பிச்சிட்டு. உங்களுக்காக நான் ட்ரை பண்றேன். எனக்கு வந்து 2 அட்டம்ப்ட்ல வந்து நான் ஜெயிச்சிருக்கேன். எனக்கு தும்மல் வரல. என்ன ஜெயிக்கல, ஒரு அட்டம்ப்ட் அந்த பேப்பர்ல மட்டும் தான் அவளுக்கு வரல. மத்தபடி மிளகா பொடி வச்சா வந்திருக்கும், அதனால முடியல, அதனால விட்டாச்சு. எனக்கு வந்து எரியுது, மூக்கு ரொம்பவே எரியுது, ரொம்ப எரியுது. சொல்ல முடியாம இருந்துருக்கேன். வீடியோல உங்களுக்கு வந்து தெரியுமா என்னன்னு தெரியல. நான் இப்ப வந்து இந்த குச்சி ட்ரை பண்ணி பாக்குறேன். இந்த குச்சியாவது எனக்கு தும்மல் வருதான்னு பாக்கலாம். கூசதான் செய்து கண்ணீர் வருது, அவ்வளவுதான். எனக்கு கூசணுமே, இன்னும் மேல ஏத்தணும். அடி வரைக்கும் லாஸ்ட் வரையும் ஒண்ணு தும்மல் வரும். அப்படிதான் தும்மும் காரும். நீ முதல்ல அந்த பேப்பரே ஒழுங்கா விடல, இதையும் ஒழுங்கா விடல. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, தெரிஞ்சுக்கிட்டே உள்ள விடலாமா? இங்க வரைக்கும் விடணும். அவ்வளவுதான் விட முடியாது. தெரிஞ்சுக்கிட்டே யாராவது உள்ள விடுவாங்களா? தும்மல் வந்து அதுவா வருது வேற. நம்ம தெரிஞ்சுக்கிட்டே உள்ள வரணும். எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. குச்சியெல்லாம் தண்ணியா ஊத்துது பாருங்க. அது அவங்களுக்கே தெரியும். நம்ம கிட்ட போய் காமிக்கணுமா என்ன?
என்னன்னு தெரியல, எனக்கு தும்மல் வரமாட்டேங்குது, ரொம்ப எரியுது. உள்ள விட்டாலும் மூக்கு ஃபுல்லா இருந்துச்சு, இப்போ ஃபேஸ் ஃபுல்லா எரியுது. ரெண்டு பேரும் சேலஞ்சு போட்டுறோம் தெரியுதா. யார் வந்து தோத்தா? இப்ப தும்மல் வந்தா இந்த கேமே எனக்கு சுத்தமா புரியல. தும்மல் வந்தா அவங்க ஜெயிச்சாங்களா, தும்மல் வரலன்னா தோத்தாங்களா, என்ன இளவனே பொருளை ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க இந்த கேம் எப்படின்ட்டு. ஆனா எங்களுக்கு சத்தியமா தெரியாது. நாங்க சும்மா அந்த தும்முற வீடியோ பார்த்தோம். சரி, ஒரு கப்பல்ஸ் பண்ணியிருந்தாங்க, அதை பார்த்து நாங்க பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு வந்து ஃபுல்லா என்ன இதோட ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்கு, அதை உங்களுக்கு காமிச்சோம்னா சில்லி பவுடர். சில்லி பவுடர் சத்தியமா என்னால முடியல ஃப்ரெண்ட்ஸ், சத்தியமா என்னால முடியாது. என்னாலே முடியாது. மூக்கு ரொம்ப எரியுது, எனக்கு ஒரு சைடு வந்து ரொம்ப, லெஃப்ட் சைடு வந்து ரொம்ப எரியுது, உள்ளலாம் எரியுது. ஏன்னா மூக்கு வழியே போய் வாய் வழியே எரியுது, தொண்டெல்லாம் எரியுது, எல்லாம் எரியுது. அதனாலதான் சொன்னேன், சின்ன பசங்க யாராவது எங்க சேனல் பார்த்து ட்ரை பண்றது தயவுசெய்து ட்ரை பண்ணாதீங்க. பெரியவங்க ட்ரை பண்ணாலும் பார்த்து சேஃப்டியா பண்ணுங்க. எங்களால சில்லி பவுடர் சத்தியமா என்னால முடியாது. உங்களுக்காக ப்ளீஸ் என்ன வந்து மன்னிச்சிருங்க. என்னால சில்லி பவுடர் மட்டும் ஏத்துக்க முடியாது. சமைக்கிறேன், எனக்கு வந்து இந்த டஸ்ட் அலர்ஜி ரொம்ப இருக்கு, சைனஸ் ப்ராப்ளம் சொல்லுவாங்கல்ல, அது எனக்கு உண்மையிலே நிறைய இருக்கு. எனக்கு வந்து எனக்கு வந்து எப்படின்னா எங்க அப்பா மாதிரி எனக்கு வந்து தும்மிக்கிட்டே வரும். அது வந்து இதெல்லாம் சத்தியமா வரும். மூக்கு பக்கத்துல மட்டும் வை. என்னால இது முடியாது. லைட்டா மூக்கு ட்ரை பண்ணி பாரு. சில்லி போட்டு சத்தியமா முடியாது. இவ நீ மிளகா வச்சு தெரிஞ்சுட்டே ஏதாவது பண்ணுவாங்க. வச்சிட்டு லைட்டா ஒரே ஒரு மூச்சு மட்டும் இருக்கு, முடியலையா வச்சிரு. இதா ரொம்பலாம் நீ இது பண்ணாம லைட்டா எடுத்து வை. ஃப்ரெண்ட்ஸ் நான் சத்தியமா நடிக்கல. இந்த வீடியோல சத்தியமா கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்னால சில்லி பவுடர் தெரிஞ்சு மூக்குல வைக்க முடியாது. மூக்குல வைக்க சொல்லுங்க, மூக்கு பக்கத்துல வை. ஏன்னா மிளகாக்கே ஒரு சைடு எரியுது, இதுனா எல்லாம் எரியும். சரி ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணு. அதுக்கப்புறம் மூஞ்சி கழுவிட்டு வந்துரு சரியா. இந்த வீடியோல கமெண்ட்ல கேட்டவங்க அந்த பையனுக்காக நான் சரி சேலஞ்ச் முடிச்சா மூஞ்சி ஃப்ரெஷ் ஆயிட்டு வருவோம். இப்படி தெரிஞ்சே எல்லாத்துலயுமே நான் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். இவ்வளோ இருந்த ஒரு பிஞ்சு தான் இருக்கு, ஆனா வைக்க முடியல என்னால. எரியும், இது ரொம்ப எரியும். சாப்பிடு. என்னாச்சு? எரியுது. போ மூஞ்சி கழுவிட்டு போ. மூஞ்சி கழுவியா? எரியுது ஒரு பக்கம் பெப்பர் எரியுது, ஒரு பக்கம் சில்லி எரியுது. இந்த கூலிங் துண்டு. ஃப்ரெண்ட்ஸ் மூக்கு சில்லி துண்டுன்னு தெரியாம தொடச்சிட்டு இருக்காங்க. அதோட அந்த துண்டு எடுக்க பாத்தீங்கன்னா எனக்கு வந்து எரியுது. ஏன்னா நம்ம ஆம்பளை பசங்க பொம்பளை பிள்ளைக்கு தாங்க முடியல. சரி நம்ம இப்ப ட்ரை பண்ணுவோம் சரியா. அதிகமா எடுத்து சரி கொஞ்ச நேரம் சொன்னா கேளு. மூக்கு எரியுதுல, எரியுது. அமைதியே இரு, எனக்கு தெரியும் எல்லாம் நம்ம எல்லாத்தையும் ஏன்னா சொன்னா கேளு. லூஸ் அமைதியா இருக்கு. ஒரு பக்கம் உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ் பெப்பர் ஒரு பக்கம் எரியுது, எனக்கு சில்லி ஒரு பக்கம். உனக்கு எரியுதுன்னா நான் என்ன செய்ய முடியும்? என்ன ஃப்ரெண்ட்ஸ் சாரி, சத்தியமா என்னால முடியல. ஏய் வேணாம், சொன்னா கேளு. எனக்கு உண்மை எரியுது. சாரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து மூக்கு நல்லா இருக்கு, இவ்வளவு செத்த மூக்கு நினைக்கிறேன். அதான் எல்லாத்துலயுமே எனக்கு தும்மல் வந்துருச்சு. அப்படி இல்ல, எனக்கு என்னன்னு தெரியல, லைட்டா இவங்க ரொம்ப வந்து மூச்சை மோந்து பாக்குறாங்க போல இருக்கு. அதான் இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப தும்மல் வருது. நான் லைட்டா அதுலதான் வச்சேன், எனக்கு வந்து எரியுது ரொம்ப. எனக்கு ரெண்டு மூக்குலயும் ரெண்டு சைட்லயும் எரியுது. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மூஞ்சி கழிட்டு வந்துடும், ஆனாலும் முடியலை. இந்த இடம் ஃபுல்லாக எரிஞ்சிக்கிட்டே இருக்கு, தொண்டை வரைக்கும் எரியுது ஃப்ரெண்ட்ஸு. கொஞ்ச நேரத்தில் ஒரு மாதிரி இருக்கு, தொண்டை ஃபுல்லாக ஒரு மாதிரி இருக்கு. ஸ்னீசிங் சேலஞ்ச் வந்து ரொம்ப கஷ்டம்தான், முடியலை சுத்தமாக. நல்லா உடம்பு நல்லா இருக்கிறவங்க கூட இது ஆயிரும் போல. ஆனால் எனக்கு ஒன்றும் தெரியல பெருசாக, இவளுக்கு தான் ரொம்ப இதாக இருக்கு. ஏன்னா எனக்கு ஒரு லைட்டாக தொண்டை எரியிற மாதிரி இருக்கு, அவ்வளோதான்.
ரொம்பவே எரியுது, 2 சைடுலுமே ரொம்ப எரியுது. பெப்பர் வந்து ஓரளவுக்கு நார்மலா இருந்துச்சு எரியறப்பு. காட்டன் தெரியல, நான் கூட நல்லா பேசிட்டு இருந்தேன். சில்லி பவுடரை வந்து நம்ம சுவாசிச்சதுக்கு அப்புறம் இப்ப 2ம் சேர்ந்து ஈவனா வந்து ரொம்ப அப்படியே ப்ரெஷர் கொடுத்து ரொம்ப எரியுது. அந்த மூக்குல வந்து ரொம்ப எரியுது. கழுவிட்டு வந்துட்டேன், ஆனா அப்படியுமே என்னால முடியல. சாரி, என்னால கடைசி இது வந்து பண்ண முடியாம போச்சு. எனக்கு தும்மலும் வரல. ஸோ நீங்க கமெண்ட் பண்ணுங்க இந்த சேலஞ்சில் யார் ஜெயிச்சா அப்படிங்கிறத. ஆனா எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், தும்புறவங்க ஜெயிச்சாங்களா, தும்மாதவங்க இருந்தவங்க ஜெயிச்சாங்களா, எனக்கு கேம் போட்டு விளையாடுறவங்க ஜெயிச்சாங்களா, எதுவுமே இதுல யாரு ஜெயிச்சோம் யாரு ஜெயிக்கலங்கிறதெல்லாம் இல்ல. எப்படியோ நீங்க கொடுத்த சேலஞ்சை நாங்க பண்ணி முடிச்சிட்டோம். நீங்க ஹாப்பியா இருந்தீங்கன்னா எங்களுக்கு அதுவே போதும். ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. வீடியோ வந்து பாக்குறீங்க, நிறைய வந்து லைக் பண்ணாம வீடியோ வியூஸ் எல்லாம் போகுது, லைக் பண்ண மாட்டீங்க. பாக்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அடுத்த வீடியோ போட வந்து ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நம்ம சேனல்ல வந்து ஏகப்பட்ட ஃபன் வீடியோ, நிறைய vlogs, pranks, நிறைய வீடியோ போட்டிருக்கோம். எல்லாத்தையும் பேசிட்டு உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ற வீடியோ இனிமேல் டெய்லி வந்துட்டே இருக்கும். நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நாங்க கண்டிப்பா வீடியோ பண்றதுக்கு ட்ரை பண்றோம். வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல ட்ரை பண்ணி உங்க நெக்ஸ்ட் வீடியோல பாக்குறோம். டாடா, பை பை.